Hi friends, welcome back to my channel Samayal 360. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பைனாப்பிள் ஜிஞ்சர் ஜூஸ் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பைனாப்பிள் ஜிஞ்சர் ஜூஸ் செய்யறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபுல் பைனாப்பிள் வந்து நான் கட் பண்ணி எடுத்துர்க்கேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 2 துண்டு இஞ்சி, தேவையான அளவு சுகர். இப்போ இது மூணுத்தையும் வந்து ஒரு ஜார்ல போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. ஒரு பவுலில் வடிகட்டி எடுத்துக்கலாம் இந்த ஜூஸை. இப்போ வந்து நல்லா ஃபில்டர் பண்ணியாச்சு. நம்ம தேவையான அளவு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் தண்ணி சேர்த்துக்கிட்டு 2 பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுருக்கேன். ஸோ வந்து அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து உள்ளே வந்து எந்த ஒரு விதையுமே இருக்கக்கூடாது. விதை இல்லாமல் வந்து இதை நம்ம சேர்த்துக்கணும். இதோட ஃப்ளேவர் மட்டும்தான் நமக்கு தேவை. அதனால் வந்து விதை இல்லாமல் சேர்த்துக்கலாம். நம்மளோட பைனாப்பிள் ஜிஞ்சர் ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சமையல் 360க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.